தமிழர்களுக்காக ஒரே ஒரு உதவி செய்யுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக இல்லை, நம்ம சொந்தங்களான ஈழத்தின் உயிரிழந்த அனைத்து மக்களுக்கும் உங்கள் வாயிலேருந்து ஒரு குரல் கொடுங்கண்ணா. ரொம்ப ப்ளீஸ்ண்ணா. அண்ணா, நீங்கள் இவர் பேசிட்டாருன்னு சொல்லாதீங்கண்ணா. நீங்கள் உங்கள் வாயிலேருந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா. அவங்களுக்காசும் நீங்கள் ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லோரும் நம்மளுக்கு ஆதரவு தருவாங்கண்ணா. இப்போது என்டிகேயில் இருந்த வரைக்கும் நான் அவங்களுக்கு முழு ஆதரவு தந்துட்டு இருந்தேன், இப்பயும் தந்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் உங்கள் கட்சியில் இருக்கேன். ஸோ நீங்களும் அவருக்கு அந்த விஷயத்துக்கோசம் நீங்கள் குரல் கொடுக்கணும் அண்ணா. அண்ணா, தமிழர்கள் ஏமாந்தே தானே போயிட்டுருக்கோம். அது உங்களுக்கும் தெரியும். நீங்கள் அவங்களுக்கான தமிழ்நாட்டில் அவங்களுக்கான குடியுரிமை, அவங்களுக்கான வசதிகள், அவங்க நம்ம நாட்டு மக்கள் என்று நீங்கள் வந்த உடனே சைன் போட்டு கொடுங்க அண்ணா. உங்களால் முடியும்ன்ட்டு உங்கள் எல்லாரும், நம்ம தமிழ்நாட்டு மக்கள், இளைஞர்கள் எல்லாரும் திரண்டு உங்கள் பின்னாடி நிற்கிறோண்ணா. நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்ண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோண்ணா. அண்ணா, எத்தனை உயிர் போச்சுன்னு உங்களுக்கும் தெரியும்ண்ணா. எத்தனை உயிர் போச்சு, எத்தனை உயிர் எல்லாம் இந்த உலகம் ஃபுல்லாக பரவி இருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு தெரியும்ண்ணா. அவங்களுக்காக நீங்கள் ஒரு குரல் கொடுங்கண்ணா. அவங்களுக்கான விடுதலை, அவங்களுக்கான தனி தாயகம் அனைத்தும் ஏற்படுத்தி தரத்துக்கு உதவி செய்யுங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. அதுக்காக இந்த பதிவுண்ணா. நான் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. தப்பாக நான் எதுவும் பேசலை. தமிழுக்கான உரிமையை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேண்ணா. அது உங்களால் முடியும்ன்ட்டு நான் நம்புகிறேன். எங்களை ஏமாற்ற மாட்டீங்கன்னு நீங்கள் எனக்கு தெரியும். உங்களை நம்புகிறோண்ணா. ப்ளீஸ் காப்பாற்றுங்க. எங்களுக்காக இல்லைண்ணா, தமிழ்நாட்டு மக்களுக்காக இல்லைண்ணா, அவங்களுக்கோசமாவது அவங்களுக்கான தனி விடுதலை, அவங்களுக்கு தனி ஸ்ரீலங்காவில் அவங்களுக்கான தனி நாடு, சிங்களவர்கள் ஒரு பக்கம், தமிழர்கள் ஒரு பக்கம், சரிசமமாக வாழறதுக்கான உதவி செய்யுங்கண்ணா. நீங்கள் குரலை குத்தாலே மாறோண்ணா. தேங்க்யூண்ணா.